cuties, welcome back to your class. Today we are learning about phonics story. இன்னைக்கு நம்ம லெட்டர் n-க்கான phonics story ஒரு சவுண்டை தான் பார்க்க போறோம். This is letter n and the phonics sound is and the phonics sound is இந்த லெட்டர்க்கான phonics story இப்ப பார்க்கலாமா? ஒரு பாப்பாவும் அவங்க தாத்தாவும் குளத்துல மீன் பிடிச்சிட்டு இருந்தாங்களாம். மீன் பிடிச்சிட்டு இருக்கும்போது ஒரு சத்தம் கேட்டுதான். என்ன சத்தம் கேக்குது அப்படின்னு மேல பாக்கும்போது மேல என்ன போயிட்டு இருந்ததா? ஒரு ஏரோப்ளேன் போயிட்டு இருந்ததா. அந்த ஏரோப்ளேன்ல இருந்து எப்படி சவுண்ட் வந்தது? எப்படி சவுண்ட் வந்தது? அப்படின்னு சவுண்ட் வந்ததுதான். அதை பார்த்துட்டு இருந்த அந்த பாப்பாவும் கையை வச்சுட்டு ஏரோப்ளேன் மாதிரியே செஞ்சுட்டு விளையாண்டாங்களாம். அந்த பாப்பா எப்படி சொல்லிட்டு விளையாண்டாங்களாம்? அப்படின்னு சொல்லிட்டு விளையாண்டாங்களாம். இந்த சவுண்ட் தான் லெட்டர் n-க்கான phonics sound. லெட்டர் n-க்கான phonics sound என்ன? இந்த சவுண்டை நீங்களும் சொல்லி பாருங்க. Thank you kids. Bye.